ஹாய் ஹலோ வெல்கம் டு டிகே விட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாட்ஸ்அப் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாட்ஸ்அப்பில் எப்படி ஃபிங்கர் லாக் வைக்கிறது, ஃபிங்கர் பிரிண்ட் லாக் வைக்கிறது, அது நம்ம மட்டும் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஃபிங்கர் லாக் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இப்போ வாட்ஸ்அப்பில் நிறைய டெலிட்டட் மெசேஜ்லாம் சில பேர் பண்ணுறாங்க. அது என்னென்ன டெலிட்டட் மெசேஜ் பண்ணியிருக்காங்க நம்ம ஈஸியாக வியூ பண்ணலாம். அதை தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது செட்டிங்ஸ்குள்ளே போங்க. செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு அக்கௌண்ட் போங்க. அக்கௌண்ட்குள்ளே ஃபஸ்ட்டு இருக்கும் ப்ரைவசி கிட்ட போயிட்டு கடைசியாக தள்ளிட்டு ஃபிங்கர் பிரிண்ட் லாக்னு கொடுத்துட்டு அதை ஆன் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் லாக் ஆகிடும். கரெக்டாக நீங்கள் தண்ணி அதெல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் லாக் இருந்ததுன்னா கரெக்டாக அதில் தொடச்சிட்டு வைங்க, இல்லைனா அது எரர் தான் காட்டும். இப்போ உள்ளே போயாச்சு. இப்போ நீங்கள் போனீங்கன்னா இப்படி தான் காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். சரி, நம்ம அடுத்தது நம்ம எப்படி ஃபிங்கர் பிரிண்ட் லாக் வச்சு நம்ம மட்டும் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். அப்புறம் எப்படி நம்ம டெலிட்டட் மெசேஜ்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன். இப்போ இங்கே டெலிட் ஆகிருக்கல மெசேஜ், அதை நம்ம எப்படி பார்க்கலாம்னா வியூ டெலிட்டட் மெசேஜ்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் டவுன்லோட் பண்ணிக்கணும். நீங்கள் கவலையப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை டச் பண்ணி நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உள்ளே போய்ட்டோடனே அன்சீன் சேட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் இந்த மாதிரி நிறைய இது இருக்கும். நீங்கள் உள்ளே போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ரெட்டு கலரில் இருக்கும். ரெட்டு கலரில் இருக்கிறது தான் டெலிட் ஆனது. B6ன்னு சொல்லிட்டு யாரோ டெலிட் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இதில் பார்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.